அப்பா பேர் மாரியப்பன். மாரியப்பா நாடார். மாரியப்ப நாடார். அண்ணனுக்காக என்னதான் விவசாய பெருமக்களே, புசசிங் கனிவான வணக்கங்கள். ஏற்கனவே நம்ம இப்போ முதல்ல ஒரு வண்டி கொடுத்தோம் 241 டிஇ. இந்த அந்த வண்டியுமே வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணலை. நேற்று அப்டேட் பண்ண நினைச்சோம், அப்டேட் பண்ண முடியலை, சில வேலையின் காரணம் பண்ண முடியல. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ண நினைச்ச முடியல. அதுக்கு கஸ்டமர் காலையில் 2 பேருக்கு வந்தாங்க. அந்த வண்டி புக்கிங்காக டெலிவரி கொடுத்துட்டோம். இப்போ 524 டிஐ 2020 மாடலும் டெலிவரி கொடுத்துட்டோம். நம்மளுடைய அனுமதி என்னன்னு கஸ்டமர் ஃபீட்பேக் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சொல்லுங்கண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே. நாங்கள் வண்டி வாங்கணும், நாங்களும் ரொம்ப இடம் அலைஞ்சோம். ஆனால் இங்கே அண்ணனை வந்து பார்த்தோம், எங்களுக்கு நல்ல வண்டியை அமைச்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றிண்ணே. எண்ணம் போல் வாழ்க்கை, விவசாயிகளால் நான், விவசாயிகளுக்காகவே நான். நன்றி.